ஹாய் கைஸ், இது பார்த்தீங்கன்னா ரிட்ஸ் 2015 பெட்ரோல் மாடல் ஏசிஎம் போர்டு. இந்த போர்டில் கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா வண்டி ரன்னிங்லேயே ஆஃப் ஆகிடுச்சு. ஸோ போர்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கருகி இருக்குது. கெப்பாசிட்டர் ஒன்று வெடித்து ஃபுல்லாகவே ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு கருகி இருக்குது. அது போக ஒரு சில காம்பனன்ட்ஸ்லாம் ஷார்ட் ஆகிருந்துச்சு. இப்போ நம்ம இது பக்காவாக ரெடி பண்ணிவிட்டு மாஸ்கிங்லாம் பேஸ்ட் போட்டு மாஸ்கிங் பண்ணியாச்சு. கட்டாக இந்த ட்ராக்குமே ரீஸ்டோர் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த போர்டோட பார்ட் நம்பர் பார்த்திங்கன்னா A1 பார்ட் நம்பர். இப்போ இதை நம்ம பக்காவாக ஆன் டேபிள் எல்லாமே செக் பண்ணிவிட்டு சைடில் பேஸ்ட்லாம் போட்டு சீல் பண்ணியாச்சு போர்டை. இந்த போர்டு ஜஸ்ட் காரில் போட்டு அவங்க ஸ்டார்ட் பண்ணாலே போதும். இது மாதிரி உங்களுக்கு எந்த ECM போர்ட், BCM மீட்டர் ரிப்பேர் பண்ணணுனாலும் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள்.